தானே போகணும். இந்த வழியில தான் போகணும். சரி வா வா. இந்த டென்ட்டு கிட்ட பார்த்தீங்கன்னா 2 லவர்ஸ் வந்து உட்காந்துருந்தாங்க. அவங்கக்கிட்ட உட்காந்து அக்ஷா பேச ஆரம்பிச்சிட்டா. கதையாக பேசிகிட்டே இருக்கா. அது இதுன்னு எதோ சொல்லிட்டு இருக்கா. அவங்களும் பொறுமையாக உட்காந்து சிரிச்சுட்டு ஜாலியாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. அக்ஷா வச்சு ரொம்ப ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் ஒரு 1/4 மணி நேரம் கழித்து தான் அக்ஷா பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டே வந்தா. அந்த பக்கம் மனுஷங்க வாழ்கிறாங்களோ, உன் வீடு இருக்க போல. ஆனால் இதுக்குள்ளே போகக்கூடாதான். ஒரு அழகான பாலம் இருக்குது. அக்ஷா நீ வா. இந்த பொண்ணு கொஞ்சம் கூட பயப்படவே மாட்டேங்குது. பயமே இல்லை போல லைஃப்பில். நிறைய டோரா பூச்சி பார்த்து பார்த்து அவளுக்கு பழகிடுச்சு காடுங்கிறது. நம்ம தான் பயப்படுறோம். இதெல்லாம் என்னது புதற்குழி மாதிரி இருக்குது. ஒரு 75% பார்த்தீங்கன்னா சுற்றி முடிச்சுட்டோம். இன்னொரு கொஞ்சம் தான் இருக்குது. போயிட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் அங்கே கிட்ஸ் பார்க் வந்து அங்கே கொஞ்சம் இருக்குது. அங்கே போய் அப்புறம் விளையாடலாம். ஆக்சுவலி இங்கே இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. நிறைய பேர் கூட இல்லை. அங்கங்கே அப்பப்போ 2 பேர் அந்த மாதிரி வராங்க. நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா ஃபேமிலி கூட வாங்க. ஃபேமிலி கூட வந்தால் தான் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஜாலியாக நிறைய பேர் ஒரு கேங்காக வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் ஜாலியாக. தனியாக வந்தீங்கன்னா ஒரு மாதிரி நம்மளும் சைலண்ட்டாக இருக்கும். இந்த இடம் அதுக்கு மேலே சைலண்ட்டாக இருக்குது. ஸோ ஒரு மாதிரி இருக்குது. ப்ளஸ் இது வந்து பயமாக இருக்குது. ஆக்சுவலி அதுக்கு பயப்படுறீங்கன்னா நீங்கள் இந்த பக்கம் வர வேண்டாம். ஏன்னா ரொம்ப பயமாக இருக்குது. இவ்வளோ பெரிய காடு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது. முன்னாடி போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. உப்பு போட்டியா? சமையல் பண்ணிகிட்டு இருக்காளா? நானும் அக்ஷாவும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பாட்டு பாட போகிறோம். பாடலாம் அக்ஷா? வாங்க நண்பர்களே எல்லாரும் போகலாம். வீசே திருவினையாக்கும் என்றால் சாதிக்க முடியும். மூச்சு வருவாங்க. எங்க நம்ம போறோம்? காட்டுக்குள்ள போறோம். எங்க நம்ம போறோம்? இங்க உட்காரக்கூடாது. எங்க நம்ம போறோம்? காட்டுக்குள்ள போறோம். நம்ம காட்டுக்குள்ள வந்தாச்சா? இங்கே பாரு ஒரு வீடு மாதிரி ஒன்று கட்டியிருக்காங்க. வீடா? பிக்னிக் போகணுன்னு நினச்சிங்கன்னா இங்கே நீங்கள் வரலாம். இங்கே ரொம்ப நல்லா இருக்குது. சைலண்ட்டாக இருக்குது. நல்லா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு நிறைய பேர் அங்கே நாங்கள் வரும்போது படுத்துலாம் இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே பெட்ஷீட் வச்சு படுத்துலாம் இருக்காங்க. ஸோ நல்லா வந்து என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோட வந்தீங்கன்னா நல்லா ஜாலியாக சிரித்து பேசிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டி பழவையா? இந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த மாதிரி வந்து ஒரு வீடு மாதிரி கட்டி உட்காரத்துக்குலாம் இடம் போட்டிருக்காங்க. ஸோ டயர்ட் ஆச்சுன்னா அப்பப்போ நீங்கள் ஒவ்வொரு இடத்துல உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு வர மாதிரி தான் இருக்குது. அண்ட் 2-3 சின்னதாக பாலம் மாதிரிலாம் கட்டியிருக்காங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இங்கே ஒரே ஒரு குறை என்னன்னா அங்கங்கே இந்த மாதிரி போட்டிருக்க இடத்துல ஒரு ஸ்நாக்ஸ் கடை வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அங்கங்கே நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக போகலாம். இங்கே அது மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் முன்னாடி ஏதோ காஃபி ஷாப் இருக்குன்னு சொன்னால இந்த மாதிரி போட்டிருக்கேன். ஆனால் அங்கே கடை ஓப்பனில் இருக்கா என்னன்றதான் தெரியல. முன்னாடி போனால் தான் தெரியும். நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி காட்டுக்குள்ளேயே அங்கங்கே அந்த மாதிரி போட்டிருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படியே வாங்கி சாப்பிட்டுட்டு இந்த இடத்துல உட்காந்துட்டு
ஃபன் பண்ணிட்டு போகலாம், ஜாலியாக இருக்கும். நீங்கள் தான் கடை வைக்கணும். ஓகே, நன்றி, வணக்கம். நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். எப்படியும் நல்லா சா, என்ன பண்ணுற? தூங்குறியா? தூங்கு. அக்ஷா, அப்பா கை பிடிச்சிட்டு வா. நீயா வராத. அப்பா கை பிடிச்சிக்கோ அக்ஷா. பயமே இல்லை இந்த பிள்ளைக்கு. ஆல்மோஸ்ட் வெளியே வந்துட்டோன்னு நினைக்கிறேன். ஏன்னா கழுகு ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க. அங்கங்கே இந்த மாதிரி புதரா வேறு இருக்காது. ஆக்சுவலி பயமாக இருக்குது பார்க்குறதுக்கே. அக்ஷா ஓடி வா, மெதுவாக ஓடி வா, மெதுவா மெதுவா. நாங்கள் என்ஜாய் பண்ணுறோமோ இல்லையோ, அக்ஷா வந்து வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கா. வழி இந்த பாதை தானே போட்டிருக்காங்க, இதே பாதையில் தானே வர்றோம். இந்த பாதை நம்மளை கரெக்டான இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். அங்கங்கே இது போட்டிருக்காங்க, அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கு. அக்ஷா, அக்ஷா மேப் எடுங்க. மேப் என்ன சொல்லணும்? மேப் சொல்லணும். மேப் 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 சொல்லியாச்சு. நான் தான் மேப், நான் தான் மேப். என்னது? காட்டுக்குள் கண்ணாடி போட்டு கொண்டு வரும் அக்ஷா தயாலினி அவர்களே. அடடா அடேடப்பா, வாய் அப்படி கியூட்டா இருக்கு. என்ன இருக்கு? இன்னும் வெளியே வரலன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் வந்துட்டோன்னு நினைக்கிறேன். இங்கே ஏதோ ஒரு சின்னதா. அக்ஷா, அக்ஷா, அக்ஷா வா. ஆக்சுவலி அக்ஷா ரொம்ப சேட்டை பண்ணுறா. அவளை இந்த காட்டுக்குள்ளே அவளை கூட்டு வர்றதே கஷ்டமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. ஆனால் இப்போ தான் ஐயோ அக்ஷா அக்ஷா அம்மாடி, அதுக்குள்ளே போகாது அக்ஷா. கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேங்கிறா இந்த அக்ஷா. இங்கே ஏதோ ஒரு குளம் மாதிரி வச்சுருக்காங்க. அம்மா கால் வேறு ஸ்லிப் ஆகிட்டே இருக்கு. அவ்வளோதான், வெளியே வந்தாச்சு. இங்கே வந்து கிட்ஸ் பார்க் இருக்காங்க. கொஞ்சமா அடிக்கடி ஸ்லிப். சரி, சிரிக்கக்கூடாது அப்படி கீழே விழுந்தா யாராச்சும். ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். இங்கே வந்து ஒரு கிட்ஸ் பார்க் இருக்குது. கொஞ்ச நேரம் அக்ஷா அங்கே விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே போய் அங்கே போய் அப்படியே ரெஸ்ட் எடுக்கணும். அவ்வளோதான். முடியல, ரொம்ப மூச்சு வாங்குது. மணி வந்து 3 ஆக போகுது. பசிக்க வேற ஆரம்பிச்சிருச்சு. ஊஞ்சல்லாம் இருக்குது. வெயிட் பண்ணிட்டாங்க பாரு. ஊஞ்சல் பற்றியா? பார்த்து பார்த்து வா. அக்ஷா ரொம்ப கீழே இருக்குது. அக்ஷாவே கரெக்டாக உட்காந்துக்கலாம் போல். அவளுக்கே கரெக்டாக இருக்கும். நேராக உட்காரு அக்ஷா. நிறைய இருக்கு இங்கன்னா, எல்லாமே இருக்கு. அக்கா உனக்கு ஆட்டி விடுறேன்டா. அக்கா உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அப்போ நான் இறங்கா. நான் கொஞ்ச நேரம் ஆடிட்டு வந்துடுறேன். அக்கா கொஞ்ச நேரம் தான் ப்ளீஸ்டா. இன்னைக்கு ஒரு நாள் தாண்டே நானே வந்திருக்கேன். அக்கா கொஞ்ச நேரம் இந்த பொருளை இறங்க மாட்டேங்குதுடா. அக்கா ஒரு 5 minutes. ஓகே, தேங்க்யூடா. நீ பார்த்துடா. சரி, பையன் ரொம்ப நல்ல பையனாக இருக்கான். கேட்டோட ஊஞ்சல் விட்டு கொடுத்துட்டான். பாப்பா வேறு ஆட்டி விடுறான். தேங்க்ஸ்டா. உன் பேர் என்ன? நாதன் ராஜா. எந்த ஊர் நீ? இங்கேதானா? தனியா அச்சா ட்ரீ டாப் பிளாட்ஃபார்ம். மேலே போகலாமா?
என்னடா போலையா? நீ ஃபஸ்ட்டு போ. ம், நீ ஃபஸ்ட்டு போயிட்டு அப்புறம் நான் போகிறேன். ஏன்? போனேன் மேலே பார்த்தோன்னே ஒரு மாதிரி பயமாக இருக்குது. காடுன்றதுனால மேலே ஏதாவது இருக்குமோன்னு பயமாக இருக்குது. அங்க பாரு. அப்போ ஏறா. அப்பா ஏறுறாங்களா? பார்த்து நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? மேலே ஒரு முதலை இருக்கு. முதல்ல இல்லை, ஆனால் அது மட்டும் இருக்கு. பார்த்துப்போ, பார்த்துப்போ. குரங்கு ஒன்று உட்காந்துருந்துச்சு. மேலே ஒரு மாதிரி சாயுது, ஒரு சைடா ஒரு சைடாக சாயுது. சாஞ்சு இருக்க மாதிரி தெரியுது. ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். வேணாம். அவ்வளோதான். உள்ளே கொஞ்ச நேரம் விளையாடிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே வந்தாச்சு. நான் சொன்னல வெளியே டென்ட் மாதிரி போட்டிருப்பாங்கன்னு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா எல்லோரும் லஞ்ச் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து, பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு வந்து பிக்னிக் மாதிரி அப்படியே விரித்து ஒவ்வொரு டென்ட்டுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஃபேமிலியை உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. நெக்ஸ்ட் டைம் வரும்போது இன்னும் கொஞ்சம் பெரிய கேங்கோடு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பார்த்து சுற்றி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா உட்காரலான்னு நினச்சோம். ஆனால் ஹஸ்பண்ட்க்கு வேலை இருக்குது கிளம்பலான்னு சொல்லிட்டாங்க. அதனால் அப்படியே வந்து கிளம்பிட்டோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆனைக்கட்டி போகிற வழி அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த வழியே. ஆக்சுவலி போன தடவைலாம் போனப்போ பார்த்திங்கன்னா கிளைமேட் சூப்பராக இருந்தது. அதனால் அந்த இடமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. பட் இந்த டைம் நாங்கள் போனது சரியான வெயில். ஸோ ரொம்ப பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வேர்க்கிற மாதிரி ஒரு ஃபீலோடையே தான் இருந்துச்சு. பட் அந்த காட்டுக்குள்ளே போன எக்ஸ்பீரியன்ஸ் ரியலி சூப்பர். உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம Akshadotcom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறது வரைக்கும் பாய். தேங்க்யூ.